பிள்ளைங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்காக ரொம்ப அருமையாக அழகாக பண்ணுறாங்க. எங்களுக்கும் நல்ல ஊக்கத்தை கொடுக்குறாங்க. அது ரொம்ப அருமையாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. I have drawn the picture. If it the leaf, if it done the picture. அவங்களோட இன்ட்ரெஸ்ட்னால பொதுமக்களுக்காக டொனேட் பண்ணணுங்கிறதுக்காக அழகாக அவங்களே பெயிண்டிங்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க சார். அது எக்ஸிபிஷன் வச்சு அந்த வருமானத்தை ஃப்ளட் ரிலீஃப்காக கொடுக்குறோம் சார். எங்களால் முடிஞ்ச ஸ்கூல் மூலம் நாங்கள் பண்ணக்கூடிய உதவி. தேங்க்யூ சார். If I drawn the picture for flood relief. This is my picture. Thank you. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் திரட்டும் வகையில் சென்னை முகப்பேரில் உள்ள விகிட்ஸ் பள்ளியில் 4 வயதே ஆன மழலையர் வரைந்த ஓவிய கண்காட்சி இங்கு நடைபெறுகிறது. இங்கு பலவிதமான பார்வையாளர்கள் இதை பார்வையிட்டு இதை வாங்கி செல்கிறார்கள். இதில் வரும் தொகையை முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு அளிக்க உள்ளோம். இதை வரைவதற்கு எங்கள் குழந்தைகளுக்கு 1 வாரம் பயிற்சி அளிக்கப்பட்டது.